ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்டியான தேங்காய் பால் சாதம் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் கீ, 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, லவங்கம், கிராம்பு, ஸ்டார்னிஸ், பிரியாணி இலை, அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 4-5 முந்திரி, 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டைமில் ஒரு 3-4 பச்சை மிளகாய், நல்ல காரமான பச்சை மிளகாய் கம்மியாக ஆட் பண்ணுங்கள். நான் 1.5 டம்ளர் அரிசிக்கு கரெக்டாக 3 டம்ளர் தண்ணி விட்டு உப்பும் போட்டு கொத்தமல்லி போட்டு விசில் போட்டு இறக்கி எடுத்துடலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஃபுல் வீடியோ பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.